காஷ்மீரில் அமைக்கப்பட்டுள்ள நாட்டின் மிக நீளமான சுரங்க ரயில் பாதையில் ரயில் போக்குவரத்தை பிரதமரும் சோனியா காந்தியும் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். காஷ்மீர் மாநிலத்தில் பனிப்பொழிவு அதிகம் காணப்படுவதால் அப்பகுதிகளில் சாலை போக்குவரத்து அடிக்கடி பாதிக்கப்படுவது வழக்கம். குறிப்பாக ஜம்மு பகுதியில் உள்ள பனிஹால் நகரத்தையும் காஷ்மீர் பள்ளத்தாக்கு பகுதியில் உள்ள காஜிகுண்ட் நகரத்தையும் இணைக்கும் நெடுஞ்சாலைதான் அதிகம் பாதிக்கப்படுகிறது. இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் மலைப்பகுதியை குடைந்து அமைக்கப்பட்ட சுரங்க ரயில் பாதை நேற்று திறந்து வைக்கப்பட்டது. நாட்டிலேயே மிகவும் நீளமான சுரங்க பாதையான இந்த பாதையில் ரயில் போக்குவரத்தை பிரதமர் மன்மோகன் சிங்கும் காங்கிரஸ் கட்சி தலைவர் சோனியா காந்தியும் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இந்த புதிய சுரங்க ரயில் போக்குவரத்து மூலம் பனிகால் மற்றும் காஜிகுண்ட் இடையேயான பயண தூரம் 35 கிலோமீட்டரிலிருந்து 18 கிலோமீட்டராக குறைக்கப்பட்டுள்ளது. பயண தூரத்தை 25 நிமிடங்களில் ரயில் மூலம் கடந்துவிடலாம் என்பது குறிப்பிடத்தக்கது.